Just rupees 9,500 initial payment pay பண்ணி இந்த வீடியோ எடிட்டிங் அண்ட் கேமிங் பிசியை நீங்க வாங்கிக்கலாம். நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் இந்த கம்ப்ளீட் பிசி செட்டப் ECMA ஆப்ஷன்ல வாங்கிக்கலாம். இதுல Ryzen 5 5500 ப்ராசஸர், MSI Mag A520M Vector Wi-Fi gaming motherboard, DDR4 16GB RAM and 512GB NVMe யூஸ் பண்ணிருக்கோம். கிராஃபிக்ஸ் கார்டு MSI பிராண்ட்ல RTX 3050 கொடுத்திருக்கோம். ஒரு 6 fan ARGB aesthetic ஆன white cabinet and 27-inch 144Hz refresh rate and 102% sRGB உள்ள white monitor கொடுத்திருக்கோம். இந்த ஆஃபர் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தாங்க. ஸோ ஸ்க்ரீனோட நம்பருக்கு EMI வாட்ஸ்அப் பண்ணுங்க.